இது வண்டி ஸ்பார்க்கு. இந்த வண்டியோட கஸ்டமர் கம்ப்ளைண்ட் கேட்டால் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கிறது தான் கம்ப்ளைண்ட்டு. இதை ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி கிராங்க் ஆகுது, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இதுதான் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்டு. இந்த வண்டியை டயக்னோஸ் பண்ணதில்லை. ஃபியூல் பம்ப் ரிலே சர்க்யூட் தான் ப்ராப்ளம். ஃபியூல் பம்ப் ரிலே கண்ட்ரோல் சர்க்யூட் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணால் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஸோ இப்போ ஃபியூல் பம்ப் ஆனே ஆகலை, அதுதான் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. சரி, ஃபியூல் பம்ப் ரிலே கண்ட்ரோல் சர்க்யூட் பார்த்துருவோம். ஃபியூல் பம்ப் ரிலே சர்க்யூட் தான் ப்ராப்ளம். இப்போ அது சரி பண்ணணும், ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இதை ஆஃப் பண்ணிட்டேன், ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு.